ஹே டியர்ஸ், இன்னைக்கு மீஷோலேருந்து ஒரு மேக்ஸி டைப் ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் 330 ருபீஸ் மட்டும்தான். இதோட ஃபேப்ரிக், கலர் எல்லாமே பிக்சரில் பார்த்த மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. இது க்ரீப் மெட்டீரியல், ஸோ நம்ம வாஷிங் மிஷின்லேயே ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். இதில் பிளாக், ரெட், க்ரீன் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எனக்கு வந்து இந்த லைட் பர்பிள் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ஃபிட்டிங்ஸ்லாம் கூட பர்ஃபெக்டாக இருக்குது. எனக்கு வந்து எக்ஸல் வாங்கினேன், பர்ஃபெக்டாக ஃபிட் ஆச்சு. இதோட ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக பஃப் ஸ்லீவ் மாதிரி இருக்குது. மேக்ஸி ட்ரெஸ்ன்றதுனால ஃபுல் ஃப்ளாட் அழகாக இருக்குது. ரொம்ப சிக்குன்னு இல்லாமல் பிளைனாக நீட்டாக போடுறது பிடிக்குன்றவங்களுக்கு இது சூப்பரான ட்ரெஸ்ஸு. இந்த காலேஜ் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களாம் டெய்லி வேர் பண்ணுவோம், வாஷ் பண்ணுவோம், ஈஸியாக இருக்கும். இது கூட நீங்கள் ஒயிட் லெகின், ஒயிட் ஷால் பேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லைனா மேக்ஸி ஃப்ராக் மாதிரியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். நெக்குக்கு ஸ்டோன் செயினும் ஃப்ரண்ட்டில் பீட்ஸும் பேஸ்ட் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸோட லுக்கையே சேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த லுக் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட கோட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. பாய்.